ஃபிஷ்ல ஒரு பானிபூரி பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் லான்ச் பண்ணிட்டதா வர சொல்லிருக்காங்க. And why girls like pani? Girls பானிபூரி தெரியாது. நான் வந்து எனக்கு ஒரு பாகுபலி ட்ரை பண்ண போறேன். சிங்கம் களை இறங்கிருச்சு. ஆத்தாடி ஆத்தா. ஐயா சிதிர்ச்சே ஐயா. மறுபடியும் போ நல்லா. எல்லா கொட்டி அழிங்க. நான் முதல்ல இருந்து சாப்பிடுறேன். ஐயோ எனக்கு பயமா இருக்கு அது பார்க்கவே. ப்ரோ ஏதாவது மூஞ்சில ஏதாவது எரிய போகுது. மூச்சு முடி செத்து போனா என்ன செய்வ நீ? அம்மனை வேண்டிக்கீங்க. கடவுளே. பானிபூரியிலே டிசர்ட் குடுக்குறாங்க. அரேனே புகை போட்டு பல்க வைக்கிறன்ற மாதிரி. அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட். Pakoda boys first round Pakoda boys ஹலோ வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இனி நாங்கள் இந்த வீடியோ பண்ணிட்டு எப்படி சொல்லி கேட்டீங்கன்னா பெசன்ட் நகர்லேருந்து அதுவும் ஒரு ஸ்பெஷலான பர்சன் கூட வித் மீ கிருத்திகா. Tastee with me Krithika. Happy to collaborate with you. Thank you so much. It's been a long time planning. ஆனா இப்பதான் நடந்துருக்கு. நிறைய men vloggers இருந்தாலும் அதாவது ஆண்கள் இருந்தாலும் ஒரு பெண் ஒரு சிங்க பெண்ணே அப்படின்ற மாதிரி இட்ஸ் லைக் சம்திங் ஒரு நல்ல ஜேர்னி உங்களுடையது. ஸோ நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நத்தூஸ் கோல்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு they have a shop in Thiruvanmiyur அங்க இருக்காங்க. அண்ட் இங்கே இப்போ ஓபன் பண்ணிருக்காங்க. இங்க என்னன்னா வெரைட்டிஸ் ஆஃப் பானிபூரி இருக்கும். ஃபயர் வச்சு கொடுப்பாங்க. இப்பவே கண்ண கட்டுது. நெருப்புலாம் ஏறியோன்னு இருக்காங்க. பானிபூரி சேலஞ்சஸ் இருக்கும். ஒரு 2 டைப்ஸ் ஆஃப் சேலஞ்சஸ் இருக்கு. பானிபூரினா சாப்பிட்டீங்கன்னா that plate would be free for you. ஓகே சேலஞ்சில வின் பண்ண முடியும்னு தான் நம்புறேன். இல்ல நான் நம்பல. வாய்ப்பு இல்ல ராஜா. ஓவர் கான்ஃபிடன்ஸ். அந்த வீடியோ நானும் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். நான் யார் வின் பண்ணிருக்காங்கன்னு அதையே பாத்துக்கோங்க. நேரா போலாம். சாப்பிடுவோமா? வாங்க போலாம். சோ he is MD. நிறைய இன்புட் கொடுத்தாங்க. சேலஞ்ச் வச்சிருக்கீங்களா? ஃபயர் வச்சிருக்கீங்களா? பாகுபலி வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் நாங்க எங்கயுமே கேள்விப்படல. கொளுத்தி போடுற நல்லா சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டீரிங் திருப்பி விட்டானே. நான் என்ன பண்ணுவேன்? சோ நிறைய சேலஞ்சஸ் வச்சிருக்கீங்க. நாங்க அதனால ஆர்வமா வந்திருக்கோம். என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வெரைட்டிஸ் எல்லாம் ஒண்ணா நம்ம ட்ரை பண்ணுவோம். We tried prawn cheese, mushroom and then we ordered for some more also. ஒரு மாதிரி டிஃபரண்டா இருக்கு. நாங்க இது வரைக்கும் ட்ரை பண்ணல. இங்க பெங்களூர்லலாம் நாங்க இது ரெஸ்டோ பப் அந்த மாதிரி அப்படி சாப்பிட்டுருக்கோம். பட் இங்க இவ்வளவு சீப் பிரைஸ்ல இட் இஸ் ஆசம். ஹாய். என்ன சாப்பிட்டீங்க? Prawn. எப்படி இருந்தது? ரொம்ப கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்பைசியாவும் இருந்தது. Have you seen this kind of flavors of panipuri anywhere? No, actually the first time. Prawn is good. என்ன நிறைய பிளேட்ல பானிபூரி எல்லாம் ஆமா செம்ம சூப்பரா இருக்கு. என்னலாம் சாப்பிட்டீங்க? என்ன பண்ணீங்க? நாங்க மஷ்ரூம் ட்ரை பண்ணோம் and prawn வேற லெவல்ல இருக்கு. ஃபிஷ்ஷும் சொல்லிருக்கோம் தண்ணி இல்லாமயே வேற லெவல் டேஸ்ட். And why girls like panipuri? Girls பானிபூரி தெரியாது. பசங்களுக்கு பிரியாணி பிடிக்கிற மாதிரி girlsக்கு பானிபூரி பிடிக்கும். மேபி இருக்கலாம். உங்க நேம் என்ன? ஜோஷிகா. என்ன ட்ரை பண்ணீங்க? பிரியாணி. You like biryani? ஏய் நம்ம ஆளுப்பா. என்னமாடா நீ? மக்களே ஃபர்ஸ்ட் நான் வந்து எனக்கு ஒரு பாகுபலி ட்ரை பண்ண போறேன். சிங்கம் களை இறங்கிருச்சு. பாகுபலி சாப்பிடும்போது ஜெய் மகிழ்மதி சொல்லிட்டு சாப்பிட்டா கீழே சொல்லாது. சரியா? தண்ணி ஊத்தாம தருவீங்களாப்பா? ஊத்தி தான் தருவீங்களா? ஆத்தாடி ஆத்தா. இப்போ 1 more போடுங்க. 2 ஒண்ணா சாப்பிடணுமா? அப்பதான் ஒத்துப்பாங்களா? நான் ஒண்ணு சாப்பிடுறேன். மக்களே இப்போ நான் வந்து 2வது வாட்டி காம்படிஷன் போறேன். ஐயா சிதிர்ச்சே ஐயா. ஏஸ் ஐயா இங்க சைடுல வந்துச்சு ஐயா. ஃபர்ஸ்ட் கல்லாட்ட ஆறீங்க போட்டு பாருங்க. இது ஒரு கணக்கண்ட மறுபடியும் போடுங்க நல்லா. எல்லா கொட்டி அழிங்க. நான் முதல்ல இருந்து சாப்பிடுறேன். இப்போ நான் கரெக்டா விளையாடுறேன். ஒரு எப்படி ஆடுது ஒருப்பா. பேச்சாடா பேசுன கொஞ்சம் பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் வாட்டி ஜெயிச்சேன். அவர் ஏமாத்துறாரு. சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட முடியல. நான் ஜெயிச்சிருப்பேன். டேய் உங்களுக்கு வெக்கமே இல்லையாடா? இப்போ ஜெயிச்சா என்ன தருவீங்க? ஃப்ரீயாது. ஃப்ரீயா? இப்போ நீங்க பெரிய சைஸ் பூரியா செஞ்சு வைங்க ப்ரோ. 2 பூரி கொடுக்குறீங்க. தொண்டைக்குள்ள இருந்து அப்படி லபக்கு எந்திரிக்குதா இல்லையா? பெருசு வர மாட்டேங்குது. இல்ல non-veg assorted கொடுத்திருக்காங்க. அதாவது நான் வெஜ் assorted வாங்கிட்டேன். இல்ல அவர் வெஜ் assorted அவர் வாங்கலங்க. நீங்க மேல கட்டிட்டாரு. பானி இல்லாம சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்னு சொன்னனால சீரியஸ் பானி பன்னீர். இது பன்னீர். cheers. என்னங்க? சரி சாப்பிடு. செம்மையா இருக்குதா? சூப்பரா இருக்கு. So this mushroom. It's mushroom. டிஃபரண்டா இருக்கு. ஆக்சுவலி அது உள்ள இருக்க பீஸ் நல்லா ஜூசியா இருக்குல. எனக்கு பிரானே வந்து வெறும் மசாலா போட்டுருக்காங்க. பட் சாஃப்ட்டா இருக்குல. ஆனா அந்த கிரேவி இல்லாம அந்த சாஃப்ட்னஸ். சாப்பிடும்போது ஓவர் குக் ஆகாம ப்ராப்பரா இருக்கா. ஏன்னா அந்த சீஸ் மயோ கூட அல்டிமேட்டா இருக்கு. எங்க அந்த prawn காமிங்க பார்க்கலாம். இதா. prawn மக்களே. சிக்கன் சாப்பிட போறேன் பானியோட. ஊத்துது. அவ்வளோ சாஃப்ட்டா இருக்கு ப்ரோ பீஸ். சிக்கன் அருமையா இருக்கு. சென்னா சாப்பிடுறேன். Again I am going to eat chicken.
2 சிக்கன் பீஸ் நான் 2 சாப்பிட்டேன். சும்மா அல்ட்ரா சாஃப்டாக இருந்தது. ஃபிஷ்ஷோட பீசஸ் சாப்பிடுறேன். கொஞ்சம் இல்லை சென்னா காரம் எல்லாத்துலயும் ஆக்சுவலி அந்த பெரி பெரி இருக்கு. பெரி பெரி இருக்கு. ஸோ இதை தாண்டி இவங்க வந்து ஒரு ஃபிஷ்ல ஒரு பானிபூரி பண்றாங்க. நம்ம அதையும் ட்ரை பண்ணுவோமா? ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் லான்ச் பண்ணிருக்கதா வேற சொல்லிருக்காங்க. ட்ரை பண்ணிடலாம். அதான் இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக இன்னைக்கே ரெடி பண்ணி நமக்கே கொடுக்குறாங்க. வந்துச்சா இது ஃபிஷ் பானிபூரி. ஃபிஷ் பானிபூரி மக்களே சும்மா சாப்பிடுவோம். ஆமா நான் எனக்கு அதை ஏதாவது தோணுச்சு. ட்ரை பண்ணுவோம். ஆனா இவ்வளவு பானிபூரி சாப்பிட்டா சோறு சாப்பிட முடியாது. இதுவே முச்சுக்கலாம். இதான் சோறு. ரொம்ப அந்த சீ ஃபுட்டோட ஸ்மெல் இல்லாம மசாலா சென்ஸ் மட்டும் அப்படியே தெரியுது மக்களே. நல்லா இருக்கு. எதுவும் நான் ஞாபகப்படுத்துது. இது ஆக்சுவலி இந்த மாசி மீன். அதான் மாசி. அந்த மசாலா வந்து நம்ம ஊர் மசாலா மாதிரி போட்டுருக்காங்க. அதனால தான் டியூனானாலே ஜெனரலா நம்ம எப்படி சாப்பிடுவோம். இவர் நம்ம ஊர்க்காரர் தான். வைஃப் தான் நார்த் இந்தியன். ஓகே. சோ எல்லாம் பண்ணிட்டீங்க. அந்த ஃபயருங்க நெருப்பு. நோ முடியாது. ஏங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்கும் சிஸ்டர். நாக்கு பொத்துக்காதே. நான் சாப்பிடுறேன். நீங்க சாப்பிடுங்க. பார்த்துட்டு கான்ஃபிடென்ட் வந்தா. எனக்கே பயமா தான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கும்போது. ஆனா அவர் அதுல ஒரு ட்ரிக் பண்ணுவாரு. அப்படியே அந்த ட்ரிக் பண்ணும்போது கரெக்ட் ஆயிடும். ஓகே அது என்னன்னு பாப்போம். ஐயோ எனக்கு பயமா இருக்கு அது பார்க்கவே. ஒன்றும் இல்லைங்க. ஆடி மாச கான்செப்ட் கரெக்டா சாப்பிட்டீங்கன்னா பயங்கரமா இருக்கும் வீடியோ. நெருப்பு அணைச்சு விடுவீங்களா? அப்படி சொல்லுங்க. அவர் எப்படி அணைப்பாருன்றத பாருங்க. இப்போ அணைக்க மாட்டாரு. வாய்க்குள்ள வச்சு தான் அணைப்பாரு. ஆனா உங்களுக்கு தெரியாது. ப்ரோ ஏதாவது மூஞ்சில ஏதாவது எரிய போகுது. மூச்சு முடி செத்து போனா என்ன செய்வே நீ? ரொம்ப நேரம் எரிய ப்ரோ. நீங்களே இப்படி பண்ணலாமா? இல்ல ப்ரோ அது பதட்டமா தானே இருக்கா இல்லையா? அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறேன். சாப்பிட்டாச்சு வெற்றி. அது ஒன்றும் இல்லை. அது ஒரு டிப்ஸ் இருக்கு. அவர்கிட்ட கேளுங்க. ரொம்ப சொல்லுவேன். இப்போ அதே ஒரு செய்கை உங்களுக்காக கிருத்திகா பண்ண போறாங்க. அம்மனை வேண்டிக்கிங்க. நீங்க பாருங்க. செமையா பயப்படுறாங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? இதெல்லாம் அவரோட மேஜிக். நான் கண்ணு திறக்க கூட நினைச்ச லைட்டை திறந்து பார்த்துட்டு அதனால பயம் வந்துடுச்சு. சூப்பர். ஸோ எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு. கிருத்திகா எப்படி இருந்தது டே? அதாவது பானிபூரிலாம் நான் சாப்பிட்டேன்னா ஒரு வீடியோவா போடவே மாட்டேன். அது அப்படியே ஒன் ஆஃப் த வீடியோவா பக்கத்து கடை அப்படி இப்படின்னு போயிடுவேன். நான் பானிபூரியே ஒரு வீடியோ போட வச்சு அவ்வளோ கண்டென்ட் கொடுத்துட்டாங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. அதுதான் அவ்வளோ கண்டென்ட் கொடுத்துட்டாங்க. சிக்கன் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டோம். அடுத்து டெசர்ட்டோட முடிச்சிருவோம். டெசர்ட். ஓ நைஸ். பானிபூரியிலே டெசர்ட் கொடுக்குறாங்க. எப்படினே பக போட்டு பல்க வைக்கிறன்ற மாதிரி. அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட். என்னடா பண்றேன்? என்னலாம் போட்டுருக்கீங்க? என்னலாம் இருக்கு? கேக் இருக்கும். கேக்கா? ஐஸ்கிரீம் இருக்கும். ஐஸ்கிரீமா? எஸ். சூப்பர் ப்ரோ. நல்லா இருக்குல? cheers பண்ணுங்க. எஸ் எஸ் எஸ். இதுல பானி கிடையாது. நல்லா இருக்கு. இது அந்த வெனிலா பீஸ் கேக் மாதிரி ஏதோ ஒரு சின்ன கேக் இருக்கு. ப்ளம் மாதிரி. எப்படி மூளை எப்படி வேலை செய்யுது? சும்மா போற போக்குல சூன்னு சொல்லிட்டு போயிட்டேன்ற மாதிரி. இல்ல நல்லா வேலை செஞ்சிருக்கு. அதனால சூப்பரா இருக்கு. அதனால சொல்றேன். ஹவ் ஃபயர் பானிபூரி. கொஞ்சம் பயந்துட்டேன். ஆனா டேஸ்டா இருக்கு. நல்லா இருக்குல? பட் அது இந்த ட்ரையான தேங்காய் பூ யூஸ் பண்ணி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நீங்க கெமிக்கல்ஸ் இருக்கு. இதை ட்ரை பண்ணலாம் வேணாம். அந்த பயமே வேணாம். வர்த்தா ட்ரை பண்ணலாம். ஜாலியா ட்ரை பண்ணலாம். சாப்பிட்டு வாழ்த்திட்டு போங்க. நம்பி வாங்க சந்தோஷமா போங்க. நன்றிங்க. மட்டன் கிறிஸ்டா. நன்றிங்க. ஆமா ஷார்ட் டைம் என்ன ப்ரோ சொல்லுங்க. 5:30 ஆரம்பிக்குது சிஸ்டர். ஈவினிங் 10 o'clock. எல்லா நாளும் வச்சிருக்கீங்களா? எல்லா நாளும் கடை. கிரவுட் வராதனால க்ளோஸ்ல பண்ண மாட்டீங்க? இல்ல அப்படிலாம் இல்ல. ரெண்டு கடை வச்சிருக்காரு ரெண்டு ஏரியால. ரெண்டு ஏரியால ரெண்டு பீச். ரெண்டுமே பீச்ல வச்சிருக்காங்க. அது மெயின்லயே இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோ. சூப்பர் டூப்பர் மாஸ் பண்ணீங்க. தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட். சீக்கிரம் வாங்க. அடுத்து மெரினா பீச் வாங்க. கண்டிப்பா வந்துறேன். நல்ல ஒரு இடம் பார்த்து கொடுத்துருங்க. அதையே வாடகை நானே கொடுத்துறேன். அட்வான்ஸ் கொடுத்துறேன். நீங்க வந்து கடையை மட்டும் நம்மள ஒரே கண்ட்ரி. நம்மளுக்காக பச்சை கிளிக்கு போட்டுக்க பேண்ட் சட்டையும் வாங்கி கொடுத்துட்டு போங்கன்ற மாதிரி என்னலாம் கேக்குறாரு. சரி பண்ணிடலாம். ரொம்ப நாள் பிளான் பண்ணி நாங்க வந்து கொலாப் பண்ணாலும் வர்த்தான ஒரு இடத்துல சூப்பரான சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம். சாப்பாடு இல்லை ஸ்நாக்ஸ் சாப்பிடுறோம். அருமையாக இருந்துச்சு. நன்றிகள். வணக்கம்ங்க. அண்ட் நம்ம நிறைய பண்ணலாம். திஸ் இஸ் தி பிகினிங். வில் டு ஃபியூச்சர் வேற மாதிரி பண்ணுவோம். பார்ட் 2 பார்ட் 3 எல்லாம் பண்ணுவோம். பார்ட் 3 பார்ட் 4 இல்ல அப்படியே கமா போட்டுனே போலாம். So we tried everything and thanks for coming. It's my pleasure. Yes. And உன்னன் வந்து இப்போ நம்ம எல்லாமே ட்ரை பண்ணோம். ஸோ உங்களுக்கு என்ன பானிபூரி ரொம்ப பிடிச்சது? எனக்கு ப்ரான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக உண்மையாலுமே நெருப்பும் ரொம்ப பிடிச்சிருந்தது. கடைசியாக கொடுத்து சாக்லேட்டும் ரொம்ப பிடிச்சிருந்தது. டியூனா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அது ஃபிஷ் அது நம்ம இன்னைக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நான் சிஸ்டரோட சேனலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காம டேஸ்டி வித் கிருத்திகா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்கப்பா. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவங்க ஃபாலோவராக இருந்து நீ என்ன ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. எல்லாரையும் பார்த்து காப்பாற்றி விடுங்கப்பா. அவர் பிஸியாக போயிட்டு இருக்காரு. ஸோ இதை நான் கடையை சாத்தி நானும் கிளம்பிக்கிறேன். அந்த சிஸ்டர் டாடா நன்றி. ஃபியூச்சர்ல மீண்டும் ஸோ அகைன் நம்ம சந்திப்போம். நிறைய வீடியோ பண்ணுங்க. ஓகே பாய் மக்களே. 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம்.